எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மங்கையர் சமையல். இன்னைக்கு நம்ம மங்கையர் சமையல் நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற சூப்பரான சுவையான ரெசிபி என்ன அப்படின்னா ஒரு பேச்சுலர் ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு தாங்க. பொதுவாகவே பேச்சுலர்ஸ்னாலே அவங்க சீக்கிரமா சிம்பிளா பண்ற ரெசிபிஸ் தான் அவங்க எப்பவுமே சர்ச் பண்ணுவாங்க. அந்த வகையில பேச்சுலர்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சிக்கன் குழம்பு இது சிம்பிளான மெத்தட்ல எப்படி பண்றது அப்படிங்கறது உங்களுக்கு காமிச்சு தர போறேன். கடைசி வரை வீடியோ பாருங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட். சரி வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இது பண்ணுறதுக்காக முதல்ல இப்படி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதை நறுக்கி எடுத்துருக்கேன். அதை இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துடலாம். காரத்துக்காக ஒரு 15 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதை இதில் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இதை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். நம்ம ஊற்றின தண்ணி ஒரு வாட்டி கொதிச்சிருச்சுன்னா அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வேகிறதுக்கு 5 நிமிஷம் போதும். சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், வெங்காயம் வரமிளகு தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. எல்லாம் சாஃப்டாக வெந்திருக்கு. எல்லாம் வெந்துருச்சு. இப்போ இது ஒரு மிக்சியோட ஜாரில் போட்டு மைய அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சியோட ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மைய அரைச்சாச்சு. பேன் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் அதை நல்லா 2 நிமிஷம் போல் வதக்கிடலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த கூட்டில் நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த சிக்கனை இதில் சேர்த்து வேக விட்டுறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 1லேருந்து 1.5 கிளாஸ் வரை தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிரேவியாக பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இங்கே கொஞ்சம் திக்காக பண்ணி எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இங்கே நான் 3/4 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். கூடவே கொஞ்சோல கொத்தமல்லி, ஒரு 80% வெந்ததும் நம்ம இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். கரம் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரை இதை மூடி வச்சு நல்லா குக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்க்கும்போது நம்ம சிக்கன் குழம்பு ரெடியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சிக்கன் குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எல்லாரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான சிக்கன் குழம்பு இங்கே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.